எனக்கு பிரியமானவர்களே, அந்நிய பாஷையை குறித்து வேதத்தில் ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிற உண்மையான சத்தியத்தை அறியாமல் 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 11வது வசனத்தில் சொல்லியிருப்பது போல, தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்கு உரியவைகளை அறிய மாட்டான் என்று எழுதியிருக்கிறபடி, தேவனுடைய ஆவியை பெறாத சிலர் அந்நிய பாஷையை வெறும் உளறல் என்றும் அது தேவனால் கொடுக்கப்பட்ட வரம் அல்ல என்றும் தெய்வ பயமே இல்லாமல் சொல்லுகிற அநேக நாட்களில் எழும்பியிருக்கிறார்கள். ஆகிலும் தேவனால் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் எவ்விதத்திலும் இவர்களுடைய உபதேசத்தினால் இடரல் அடையாதபடிக்கு தேவனுக்குள்ளாக சத்தியத்தை சரியாய் அறிந்து உணர்ந்து தேவனுடைய கிருபையை பற்றி கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தேவனுடைய கிருபையினால் இதை நாங்கள் பதிவு செய்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்நிய பாஷை என்கிறது வெறும் உளறல், அது தேவனால் கொடுக்கப்பட்ட வரம் அல்ல என்று சொல்லிவிட்டு அதை எப்படி நிரூபிக்கிறார்கள் என்று சொன்னால், அந்நிய பாஷை என்கிறது மற்றவர்கள் பேசக்கூடிய மொழியை தவிர இது தேவனால் கொடுக்கப்பட்ட விசேஷித்தமான பாஷை அல்ல என்று இவர்கள் அதை நிரூபிக்க முயற்சிக்கிறார்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்தில் அவர்கள் சொல்லுகிறது போலவே வசனங்கள் இருக்கிறது என்கிறது நாம் அறிவோம். அதாவது அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 2வது அதிகாரத்தில் 8வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்க முடியும். வாசிக்கிறேன், கவனியுங்கள். அப்படி இருக்க நம்மில் அவர்களுடைய ஜென்ம பாஷைகளிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி? பார்த்தரும் மேதரும் எலாமித்தரும் மொசொப்பொத்தோமியா, யூதேயா, கப்பத்தோக்கியா, பொந்து, ஆசியா, பிரிக்கியா, பம்புலியா, எகிப்து என்னும் தேசத்தார்களும் சிரேனை பட்டணத்தை சுற்றி இருக்கிற லீபியாவின் திசைகளிலே குடியிருக்கிறவர்களும் இங்கே சஞ்சரிக்கிற ரோமாபுரியரும் யூதரும் யூத மார்க்கத்தமைந்தவர்களும் கிரேத்தரும் அரபியரும் நாம் நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்றார்கள். எனக்கு அருமையான உள்ள பெந்தகோஸ்தே நாளிலே சீசர்களும் ஆண்டவரை விசுவாசிக்கிற தேவனுடைய பிள்ளைகளும் மேல் வீட்டு அறையிலே, அதாவது எருசலேமிலே மேல் வீட்டு அறையிலே யாவரும் கூடி தேவனுடைய ஆவியானவருக்காக காத்திருந்த பொழுது, தேவனுடைய வாக்கு தத்தத்தின்படி பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறதை நாம் வேதத்திலே கவனிக்கிறோம். அவர் வந்து இறங்கின பொழுது என்ன நடந்தது என்கிறதை 1வது வசனத்திலிருந்து நாம் கவனிக்க முடியும். இங்கே அவர்கள் பேசின வார்த்தைகள் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் வசனத்தை நீங்கள் கவனமாய் வாசித்து பார்ப்பீர்களானால், 2வது அதிகாரம் 4வது வசனத்திலே அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அந்நிய பாஷையிலே பேசினார்கள் என்று அங்கு கொடுக்கப்படவில்லை, வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள் என்று அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் 8வது வசனத்திலே நாம் வாசிக்கும்போது, அப்படி இருக்க நம்மில் அவர்களுடைய ஜென்ம பாஷைகளிலே இவர்கள் பேச கேட்கிறோமே, இது எப்படி என்று அவர்கள் பிரமித்து பேசிக்கொண்டதை நாம் கவனிக்கிறோம். எனக்கு அருமையான உள்ள இவர்கள் கூடியிருந்த அந்த இடத்திலே
ஏறத்தாழ 18 மொழிகளிலே, அதாவது பாஷைகளிலே பேசக்கூடிய 18 தேசத்தார்களுக்கு மேலாக அந்த இடத்துல கூடி வந்திருக்கிறார்கள். ஆகவே தேவன் தம்முடைய காரியத்தை அல்லது தம்முடைய தரிசனத்தை ஜனங்களுக்கு சொல்லுவதற்கு, ஜனங்களுக்கு அதை வெளிப்படுத்துவதற்கு தேவனுடைய சீஷர்களும் கூடி வந்திருந்த அத்தனை பேர்களையும் கொண்டு 120 பேர்கள் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார் என்கிறதை நம்ம வேதத்தில் கவனிக்கிறோம். இந்த 120 பேர்கள் மேலே இறங்கின தேவனுடைய ஆவியானவர் அங்கு வந்திருக்கிற ஜனங்கள் தேவனுடைய காரியங்களை, தேவனுடைய மகத்துவங்களை, தேவனுடைய திட்டங்களை, தரிசனங்களை, தேவன் செய்ய போகிறவைகளை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறதற்காக, அதாவது வந்திருந்தவர்களுடைய அவர்களுடைய ஜென்ம பாஷையில், அவர்களுக்கு சொந்தமான பாஷையில் அல்லது அவர்களுக்கு தெரிந்த பாஷையில் அல்லது அவர்கள் பேசுகிற பாஷைகளிலே அவர்களோடு தேவ ஆவியானவர் தேவ பிள்ளைகளை கொண்டு, தேவனுடைய சிஷ்யர்களை கொண்டு ஆண்டவர் பேசுகிறார். முதலாவது சரியாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்கிறார் என்று சொன்னால் அதில் காரணம் இல்லாமல் தேவன் செய்ய மாட்டார். எனக்கு அருமையானவர்களே, இங்கே கூடி வந்திருக்கிறவர்கள் தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் அல்லது தேவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், தேவனை விசுவாசிக்க வேண்டும் என்கிறதற்காக, அதாவது ஒருவரும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்கிற பாரத்தோடு இருக்கிற நம்முடைய ஆண்டவர், இவ்வளவாய் உலகத்திலே அன்பு ஊர்ந்த நம்முடைய தேவன் 3:16 படி, யோவான் எழுதியிருக்கிற வசனத்தின்படி, எனக்கு அருமையானவர்களே, இவர்களை ஆண்டவர் ரட்சிக்கிறதற்காக அவர்களுடைய ஜென்ம பாஷையிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளை கொண்டு பேசுகிறார். அதுதான் அங்கே சொல்லப்பட்டு இருக்கிறது, வெவ்வேறு பாஷைகளில் பேசினார். அப்போ இங்கே அந்நிய பாஷை என்கிறது வேற, உலகத்தில் இருக்கிற பாஷை என்கிறது வேறு, மனுஷர்கள் பேசுகிற வார்த்தைகள் வேற, தேவனால் கொடுக்கப்பட்ட வரமாகிய அந்நிய பாஷை என்கிறது வேறு என்கிறதை இந்த இடத்துல சரியாக நாம் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டியது நமக்கு அவசியம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே ஆண்டவர் அந்நிய பாஷை குறித்து ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 28வது அதிகாரம் 11வது வசனத்திலே, பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு பேசுவார் என்று அங்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 21வது வசனத்தில் வாசிக்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த அந்நிய பாஷை குறித்து 14வது அதிகாரம் 21வது வசனத்தில், மறு பாஷைக்காரராலும் மறு உதடுகளாலும் எந்த ஜனங்களிடத்தில் பேசுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மறு பாஷைக்காரர் என்று சொன்னால் இவர்கள் சொல்லுகிறது போல மற்ற தேசத்தார்கள் பேசுகிற பாஷை அல்லது மொழிகள் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது சொல்லுகிறார், மறு உதடுகளாலும் என்று ஆண்டவர் ரொம்ப தெளிவாக பேசுகிறார். பாஷைக்கும் மறு உதடு என்று சொல்லுகிற அந்த வார்த்தைக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்கிறதை நாம் கவனிக்க வேண்டும். இங்கு பரியாச உதடுகளினாலும், இன்றைக்கி பாருங்கள், ஒருவன் அந்நிய பாஷையில் பேசுகிறான் என்று சொன்னால் இந்த கூட்டத்தார்கள், அதாவது தேவனுடைய ஆவியை பெற்றுக்கொள்ளாதவர்கள், தேவனுடைய ஆவியினுடைய அபிஷேகம், அதனுடைய அனுபவம் என்ன என்கிறதே தெரியாதவர்கள் அந்நிய பாஷை குறித்து அவர்கள் என்ன அறிய முடியும்? எனக்கு அருமையானவர்களே, பரியாச உதடுகளினால் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வார்த்தையே பரியாசம் பண்ணுகிறது போல, அதாவது கேலி செய்கிறது போல இருக்கும் என்கிற ஒரு அடையாளத்தை ஆண்டவர் அங்கு சொல்லுகிறார். இந்த அந்நிய பாஷைக்கும் உலகத்தில் இருக்கிற மொழிக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்கள், அதாவது இவர்கள் எப்படி யோசிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், மாம்சத்தில் இருக்கிறதுனால மாம்சத்தில் யோசிக்கிறார்கள்.
ஆவிக்குரியவன் தானே ஆவிக்குரிய நிலையில் யோசிக்க முடியும். இப்போ மாம்சத்துக்கு உரியவன் எப்படி யோசிப்பான்? அப்படியே மாம்சமாகவே எடுத்துக்கொள்கிறார். வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் மாம்சத்துக்குரிய நிலையிலே அவன் யோசித்து அவன் சிந்திப்பானால் அது எப்படி அவனுக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியும்? அது முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலகத்தில் தோன்றி இருக்கிற பாஷைகள் அப்படிங்கிறது அது தேவனால் உண்டானதல்ல. அதை குறித்து நீங்கள் 1 கொரிந்தியர் புஸ்தகத்தில் 11வது அதிகாரத்தில் 10வது வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தா உங்களுக்கு புரியும். வாசிக்கிறேன், கவனியுங்கள். உலகத்தில் எத்தனையோ விதமான பாஷைகள் உண்டாயிருக்கிறது, அவைகளில் ஒன்றும் அர்த்தம் இல்லாதது அல்ல அப்படின்னு சொல்கிறார். அப்போ உலகத்தில் எத்தனையோ விதமான பாஷைகள் உண்டாயிருக்கிறது, அதாவது உலகத்தில் தோன்றி இருக்கிறது அப்படிங்கிறது தான் அங்கே வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படித்தான் அதை எழுதுகிறார். ஆகவே பாஷைகளை ஆண்டவர் பூமியிலே உண்டாக்கவில்லை. தேவனால் உண்டானது அல்ல பாஷை, அது உலகத்தில் உண்டானது. எடுத்துக்காட்டாக நீங்கள் சொல்லணும்னு சொன்னாக்க ஆதியாகமம் 11வது அதிகாரத்தில் 6-7 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா உங்களுக்கு புரியும். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாக இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். 7வது வசனத்தில், நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பாஷையை ஆண்டவர் தாறுமாறாக்கினாரே தவிர பாஷையை தேவன் உண்டாக்கவில்லை. பிரைஸ் தி லார்ட். 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தில் 1வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான், நான் மனுஷர் பாஷைகளையும் தூதர் பாஷைகளையும் பேசினாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் என்று சொல்லி அவர் அங்கே எழுதுகிறார். மனுஷர் பாஷை என்று சொல்லுகிறார், தூதர் பாஷை என்றும் அவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். 14வது அதிகாரத்தில் 2வது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது என்ன சொல்லுகிறார் கவனியுங்கள். ஏனெனில் அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே இரகசியங்களை பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினாலே அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான் என்கிறதாக பவுல் அங்கு சொல்லுகிறார். அந்நிய பாஷை என்கிறது அவன் மனுஷனோடு பேசவில்லை, தேவனோடு பேசுகிறான். அப்படி என்றால் அந்த பாஷை ஆண்டவருக்குத்தான் புரியும், அது மனுஷருக்கு புரியாது. ஆகவே அவன் மனுஷனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பேசுகிறான். அது மாத்திரமல்ல, அந்நிய பாஷையில் பேசுகிற 4வது வசனம் சொல்லுகிறது, அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் அப்படின்னு அவர் எழுதுகிறார். ஆகவே 5வது வசனத்தை, நீங்கள் எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசும்படி விரும்புகிறேன், ஆகிலும் அந்நிய பாஷைகளில் பேசுகிறவன் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாகும்படிக்கு அர்த்தத்தை சொல்லாவிட்டால் என்று அவன் எழுதுகிறான். அது யாருக்கும் புரியாது. இப்போ சபையில் எல்லாரும் பேசுனாங்கன்னு சொன்னாக்க அது யாருக்குமே புரியாது. அப்போ புரியாத ஒரு வார்த்தைகளில் எல்லாரும் பேசுகிறாங்க அப்படிங்கும் பொழுது அது எந்த விதத்திலையும் எல்லாரும், அதாவது ஒருவேளை ரட்சிக்கப்பட்டவர்கள், ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவர்கள், சபையார்களுக்கு ஒருவேளை அது ஒத்து போகலாம். அதே நேரத்தில் ஆண்டவரை அறியாத, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒருவன் சபைக்குள்ளே வருகிறான் என்று சொன்னால் 1 கொரிந்தியர் 14வது அதிகாரத்தை 23வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், ஆகையால் சபையார் எல்லாரும் ஏகமாய் கூடி வந்து எல்லாரும் அந்நிய பாஷைகளிலே பேசிக்கொள்ளும்போது கல்லாதவர்களாவது அவிசுவாசிகளாவது உள்ள பிரவேசித்தால் அவர்கள்
உங்களை பைத்தியம் பிடித்தவர்கள் என்பார்கள் அல்லவா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுகிறார். இதிலிருந்து நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு அருமையான உள்ள, அதாவது மறு தேசத்தாருடைய அல்லது மற்ற மொழி பேசுகிறவருடைய பாஷை அவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அங்கே இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அந்த பாஷை புரியும், மொழி தெரியும். ஏன்னா இன்றைக்கி ஏறத்தாழ பல ஊர்களுக்கு, அதாவது பல மாநிலங்களுக்கு, பல தேசங்களுக்கு அநேகர் போய் வருகிறதை நான் பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஓரளவு பாஷைகள் அறிந்திருக்கிறார்கள், 1-2 வார்த்தையாவது நிச்சயமாக அவர்களுக்கு புரியும். ஆனால் இது உங்களை பைத்தியக்காரர்கள் என்று சொல்லுவார்கள் என்று சொன்னால் இது ஒருவருமே அறியாத பாஷை என்கிறதை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டியது நமக்கு அவசியம். ஒருவருக்குமே புரியாத ஒரு பாஷையை நீங்கள் பேசி கொண்டு இருக்கும் பொழுது உங்களை மற்றவர்கள் பைத்தியக்காரர்கள் என்று சொல்லுவார்களே என்று அந்த இடத்தில் அவர் பேசுகிறார். எனக்கு அருமையான உள்ள, ஆவியானவர், நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் அந்த அளவுக்கு ஒன்றும் அறியாதவரோ அல்லது புத்தியீனமான காரியத்தை செய்கிறவர் அல்ல. தேவைப்பட்டால் மட்டும்தான் அந்த காரியத்தை செய்வார், அதாவது அந்த வரத்தை கொடுப்பார். அதாவது மற்ற மொழிக்காரர்கள், மற்ற பாஷைக்காரர்கள் நம்முடைய சபையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அதாவது ஆண்டவரை அவன் ஏற்றுக்கொள்ளவோ அதை விசுவாசிக்கவும் ஏதுவாக ஆண்டவரை அவனை அறிந்து கொள்ளத்தக்கதான ஒரு விசுவாசம் அவனுக்குள்ளே உண்டாகுவதற்காக ஆண்டவர் ஒருவேளை அவனுக்கு தெரிந்த பாஷையில் பேசலாம், அவனுக்கு தெரிந்த மொழியில் பேசலாம். இது ஒரு வரம். இதுதான் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்தை 2வது அதிகாரத்தில் நடந்த ஒரு சம்பவம். அந்தந்த தேசத்தாருடைய பாஷையிலே ஆண்டவர் பேசுகிறார். ஏன்னா எல்லாரும் ஆண்டவருடைய மகத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இங்கு சொல்லப்பட்டிருக்கிற இந்த அந்நிய பாஷை என்கிறது சபையாருக்கே புரியாது அப்படின்னு சொல்லும் பொழுது 14வது அதிகாரம் 4வது வசனத்திலே அந்நிய பாஷையிலே பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான், தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் என்று பவுல் சொல்லுகிற அந்த வார்த்தையை நாம் சரியாய் கவனிக்கிறோம். அதாவது அந்நிய பாஷை என்கிறது தேவனோடு பேசுகிற பாஷை, அதாவது பரலோகத்தினுடைய பாஷை என்று கூட நம்ம சொல்லலாம். அது தேவனுக்கு மாத்திரம்தான் தெரியும், அது மனுஷர்களுக்கு தெரியாது. ஆகவே தான் மனுஷர்களுக்கு தெரியாது இருக்கிறதுனால அது தெரியப்படுத்த வேணும், அதாவது அதனுடைய அர்த்தம் தெரியணும். அப்படிங்கிறதுக்காக இங்கே பவுல் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னாக்க 13வது வசனத்தில் சொல்லுகிறார், அந்தபடி அந்நிய பாஷையில் பேசுகிறவன் அதன் அர்த்தத்தையும் சொல்லத்தக்கதாக விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்ளுகிறான். அப்போது அந்நிய பாஷையில் பேசினாக்க அதனுடைய அர்த்தம் கண்டிப்பாக எனக்கு தெரியணும் ஆண்டவரே அப்படின்னு விண்ணப்பம் பண்ணணும். அதை நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்டு அதை பெற்றுக்கங்க அந்த வரத்தை அப்படின்னு சொல்லி பவுல் அங்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆகவே இந்த பாஷை தேவனால் கொடுக்கப்படுகிற அந்நிய பாஷை வேற, உலகத்திலே உண்டாயிருக்கிற தேசத்தினுடைய பாஷைகள் அதாவது மொழிகள் வேற என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 27 அவர் சபைக்கு ஆலோசனை கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லி கொடுக்குறார் அப்படின்னு சொன்னால், யாராவது அந்நிய பாஷைகளிலே பேசுகிறது உண்டானால் அது 2 பேர் மற்றில் அல்லது மிஞ்சினால் 3 பேர் மற்றில் அடங்கவும், அவர்கள் ஒவ்வொருவராய் பேசவும் ஒருவன் அர்த்தம் சொல்ல வேண்டும். 28 சொல்லும்போது, அர்த்தம் சொல்லுகிறவன் இல்லாவிட்டால் சபையில் பேசாமல் தனக்கும் தேவனுக்கும் தெரிய பேச கடவன் அப்படின்னா தனியாக போய் பேசிக்கோ. சபையில் பேசுறதுனாக்க அதனுடைய அர்த்தத்தை சொல்லு. நீ சபையில் பேசும்போது உனக்கு அர்த்தம் சொல்ல தெரியலை, இல்லை சொல்கிற ஆட்களும் இல்லை அப்படின்னா நீ தனியாக போய் ஒரு வீட்டிலையோ இல்லை தனிப்பட்ட எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து நீ பேசு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நீ பேசுகிற தேவனோடு நீ பேசிக்கோ, அது பிரச்சனையே இல்லை அப்படின்னு பவுல் சொல்கிறார். எனக்கு அருமையான உள்ள இந்த வித்தியாசத்தை சரியாக புரிந்து கொள்ளாததினாலே இந்த உளறல் என்று சொல்லுகிற இன்றைக்கு ஊழியக்காரர்கள், நான் என்ன யோசிக்கிறேன் அப்படி சொன்னால், பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக இவ்வளவு துணிகரமாய் பேசுகிற ஆட்கள் வந்திருக்கிறதை பேசுகிறதை கேட்கும் பொழுது மிக பயமாக இருக்கிறது. எவ்வளவு துணிகரம் பாருங்கள். வேதத்தினுடைய ரகசியங்களை
சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது எப்படி புரிந்து கொள்ள முடியும்? மாம்சத்தில் புரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நீ பைபிள் காலேஜ் படிச்சிருக்கலாம், நீ வெளிநாட்டில் கூட போய் படிச்சுக்கிட்டு வரலாம். ஆனால் இந்த ரகசியங்களை பைபிள் காலேஜில் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் வராது. பரிசுத்த ஆவியானவர் கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருடைய மனுஷன் முழங்கால் படியிட்டு கதறி கண்ணீர் வடித்து அழும்போது தான், செபிக்கும்போது தான் இந்த காரியங்களை, அதாவது வேதத்துடைய மகத்துவங்களை தேவன் வெளிப்படுத்துவார், ரகசியங்களை ஆழங்களை வெளிப்படுத்துவார். இல்லாத ஆட்களுக்கு எப்படிங்க வெளிப்படுத்த முடியும்? நீ பைபிள் காலேஜ் படிச்சுட்டாங்க. நான் என்ன சொல்லுகிறேன், பைபிள் காலேஜ் படித்தவங்க குற்றவாளிகள் அல்ல, அது தவறல்ல. பைபிள் காலேஜில் பரிசுத்த ஆவியானவர் கொண்டு ஒருவேளை பேசினால் ஊழியக்காரர்கள் ஓகே தான், பிரச்சனை இல்லை. அது ஒரு சாதாரண ஒரு மாம்சத்தில் பேசுகிற வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு வேத புரட்டெல்லாம் செய்யும் பொழுது, வேதத்துக்கு புறம்பான காரியத்தை, முரண்பாடான காரியத்தை பேசினால் அது நிச்சயமாக தண்டனைக்கு உரியது என்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். கருமையானவர்கள் யாரானாலும் சரி, ஜாக்கிரதையாக இருந்து மனம் திரும்புங்க. ஏன்னா சொல்லப்பட்டு இருக்கிற அந்நிய பாஷை என்கிறது உளறல் அல்ல, தேவனால் கொடுக்கப்பட்ட வரம் என்கிறதை புரிந்து கொள்ளவே. அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகத்தில் பல இடங்களில் பரிசுத்த ஆவியை குறித்து அங்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒவ்வொருவரும் அபிஷேகம் பெறும்பொழுது, பரிசுத்த ஆவி பெறும்பொழுதெல்லாம் அவங்க அந்நிய பாஷைகளையும் பேசினார்கள், தீர்க்க தரிசனங்களை சொன்னார்கள் என்றெல்லாம் பல இடங்களில் நாம் வாசிக்க முடியும். அப்போ அந்நிய பாஷை பேசுகிறானாக்க என்னப்பா எல்லா பாஷையிலையும் எல்லார் பாஷையிலையும் பேசினாரா? பேசுகிறவர் யார் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர். அவர் தான் இறங்கி கிரியை செய்கிறார். தீர்க்க தரிசன வரத்தை கொடுக்கிறவர் யார்? தீர்க்க தரிசனத்தை பேசுகிறார் என்று சொன்னால் அவர்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் தான் அந்த காரியத்தை செய்ய முடியும். அப்போ உள்ளே இருக்கிற ஆவியானவர் எவ்வளவு ஞானம் உள்ளவர், சாதாரணமானவர் அல்ல. தேவையில்லாமலோ பிரயோஜனம் இல்லாத எந்த ஒரு காரியத்தையும் தேவன் செய்ய மாட்டார், செய்வதற்கு அனுமதிக்கவும் மாட்டார் அவர் இருந்தார். ஆகவே சரியாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை நான் திரும்பவும் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 28வது அதிகாரத்தில் அந்த 11வது வசனத்தை மறுபடியுமாய் நீங்கள் கவனியுங்கள். பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு பேசு. அதுதான் அந்நிய பாஷை என்கிறது. அந்நிய பாஷை என்கிறது வேறு தேசத்தார் பாஷை அல்ல. அதனால தான் கடைசியில் சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, பயந்து பவுல் சொல்லும்போது நிறைய காரியங்களை சொல்கிறார். சொல்லிவிட்டு அந்த 14வது அதிகாரத்தில் மிக பயத்தோடு சொல்கிறாரு, அதாவது இப்படி இருக்க சகோதரரே தீர்க்க தரிசனம் சொல்ல நாடுங்கள், அந்நிய பாஷைகளை பேசுகிறதற்கும் தடை பண்ணாதிருங்கள், சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவுது அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அதனால் இந்த காரியத்தை சரியான விதத்தில் புரிந்து கொண்டு தெளிவு, அதாவது சும்மா படிக்கிறதுனால வந்துடாதே, பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்று தேவனுக்குள்ளாக செபித்து ஆவியில் நிறைந்து செபிக்கும்போது தான் இது உங்களுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துவாரே தவிர மற்றபடி சும்மாலாம் நீங்கள் புரிந்து கொள்ள முடியாது. தானாகவே வந்துடாது, எல்லாமே உங்களுக்கு தானாகவே வந்துடாது. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது 1 கொரிந்தியர் 2வது அதிகாரத்தில் 14வது வசனம் சொல்லுகிறது போல, ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகள் ஆனதால் அவைகளை அறியவும் மாட்டான். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்ற ஒருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக எழுதுகிறார். அதனால் தயவுசெய்து இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் நீங்கள் யாரானாலும் சரி ஆவிக்குரிய நிலைக்கு வந்துடுங்க, ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கங்க. சிலர் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் ரட்சிக்கப்பட்ட போதே ஆவியை பெற்றுக்கிட்டீங்கல்ல, அப்படி இனி ஒன்று புதுசாக வர்றதில்லை, நீ ஞானசானம் எடுக்கும் போதே ஆவியானவர் வந்துட்டார் அப்படின்னு. அவன் எங்கே ரட்சிக்கப்பட்டான், அவன் எங்கே ஞானசானம் எடுத்தான்,
இல்லை ஸ்தோத்திரம். அவன் ஞானஸ்தானம் எடுக்கும்போது எந்த விதத்தில் ஆண்டவரை புரிந்து கொண்டு உண்மையும் உத்தமமாக ஆண்டவரை ஏற்றுக்குன்னா என்னங்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதெல்லாம் ஒன்றும் புரியலை அவங்களுக்கு. எந்த ஒரு காரியத்தை வந்தார், அவர் ஞானஸ்தானம் எடுத்துக்கினார், வந்துட்டார் சர்ச்சுக்கு. வந்த உடனே அவர் ஆவியை பெற்றுக்கிட்டாரா? அந்த அளவுக்கு பரிசுத்தம் அடைஞ்சிட்டார். இல்லது ஸ்தோத்திரம். அவ்வளோ விசுவாசம் வந்துடுச்சா? அன்றைக்கி அப்போஸ்தலருடைய காலங்களில் தேவனோடு இருந்த கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் என்ன செய்தாங்கன்னு சொன்னாக்க, அவங்க மேலே கைகளை வைத்தார்கள், பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். நடந்த காரியங்கள். பேதுரு பேசுகிறான், தேவனுடைய வார்த்தையை கூர்ந்து கவனித்தார்கள். கவனித்த போது கர்த்தருடைய ஆவியானவர் அவர்கள் மேல் இறங்கினார். அப்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆவிக்குரிய வரங்கள், இதெல்லாம் ஆவிக்குரிய வரங்கள். சும்மா மாம்சத்துலலாம் இருந்துக்குன்னு நான் ஆவியை பெற்றுக்கிட்டேன் அப்படின்னு சும்மா ஏதோ ஆண்டவரை நான் ஏற்றுக்கினேன், ரட்சிக்கப்பட்டேன், அப்படிலாம் பேசுகிறது தவறான காரியம். மனம் திரும்புக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.